ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்புகள், முக்கியமான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சவுதி அரேபியாவில் சமீப நாட்களில் அதிகமான மழைகள் பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவிற்கெல்லாம் இதற்கு முன்னாடி சவுதி அரேபியா ஒரு முயற்சியை மேற்கொண்டாங்க. அதாவது செயற்கை மழைப்பொழிவிற்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போ விமானத்தில் வேதிப்பொருட்களை சுமந்து கொண்டு அதை மேகங்கள் மீது தூவி அதன் மூலமாக செயற்கை மழைப்பொழிவை பெறுவதற்காக முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதாவது இது சவுதி அரேபியா மட்டுமல்ல, உலகில் சில நாடுகளில் எல்லாம் இந்த மாதிரி முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஏன்னா மழை இல்லாத டயத்தில் இந்த மாதிரி மலைகளை வைப்பதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சவுதி அரேபியாவும் அதே மாதிரி செயற்கை மழைப்பொழிவை வருவதற்காக அந்த மாதிரி முயற்சிகளை மேற்கொண்டாங்க. ஸோ அந்த முயற்சிகளின் விளைவாக தான் இந்த மாதிரி அதிகமாக மழை பெய்ததா, இதனால் இப்போ சமீபத்தில் மழை பெய்த காரணத்தினால நிறையா பாருங்கள், போக்குவரத்தும் சாதனங்கள் எல்லாமே சேதம் ஏற்பட்டது, நிறைய பொருட்கள் எல்லாமே சேதம் ஏற்பட்டது. ஸோ இதெல்லாம் காரணமாக அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. அதற்கு அதாவது சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வாளர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. மழை விதைப்பு நடவடிக்கைகளுக்கும் ஜித்தாவில் பெய்த கனமழைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று தேசிய வானிலை ஆய்வு மையத்துடைய ஆய்வாளர் அகில் அகில் தெரிவித்து உள்ளார். அதே மாதிரி சவுதி அரேபியாவுடைய சுகாதார அமைச்சகம் தரப்பில் ஒரு முக்கியமான தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நோய் தொற்றுடைய அபாயத்தை தவிர்க்க பருவகால காய்ச்சல் தடுப்பூசி மூலம் குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுவதன் முக்கியத்துவம் குறித்து சுகாதார அமைச்சகம் பெற்றோருக்கு அறிவுறுத்தி உள்ளார்கள். அதாவது காய்ச்சலால் குழந்தைகளுக்கு கடுமையான சிக்கல்கள் இருப்பதாகவும் குழந்தைகளுடைய பாதுகாப்பை பேணுவதற்காக தடுப்பூசியை பெறுவதற்கு செகால்டி செயலி மூலம் ஒரு சந்திப்பை பதிவு செய்யுமாறு பெற்றோருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. சைனஸ் பிரச்சனைகளான பருவகால காய்ச்சலால் குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் ஏற்படும் சிக்கல்களை இது வெளிப்படுத்தி உள்ளது. ஆஸ்துமா வெடிப்பு, சுவாச கோளாறு, நோய்குறி, மூச்சுக்குழாய் அழற்சி, நிமோனியா, காது தொற்று, அரிதான சந்தர்ப்பங்களில் காய்ச்சலால் ஏற்படும் சிக்கல்கள் மரணத்திற்கு கூட வழிவகுக்கும் என்று அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அதாவது பருவகால காய்ச்சலின் போது குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடுமாறு பெற்றோர்களுக்கு சவுதி அரேபியாவுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்து உள்ளார்கள். ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் குடியுரிமை, தொழிலாளர் சட்டம் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறிய சுமார் 15,328 பேர் ராஜ்யத்துடைய பல்வேறு பகுதிகளில் ஒரு வாரத்திற்குள் கைது செய்யப்பட்டு உள்ளனர். உள்துறை அமைச்சகத்துடைய கூற்றுப்படி, அதாவது கடந்த டிசம்பர் 22 முதல் 28 தேதிகளில் ராஜ்யம் முழுவதும் பாதுகாப்பு படைகளின் பல்வேறு பிரிவுகளால் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு களப்பிரச்சாரங்களின் போது கைது செய்யப்பட்டு உள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 8,808 பேர் குடியுரிமை முறையை மீறுபவர்கள், 4,038 பேர் எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியவர்கள் மற்றும் 2,482 பேர் தொழிலாளர் சட்டங்களை மீறுபவர்கள் அடங்குவார்கள். மேலும் 552 பேர் இதில் ராஜ்யத்திற்குள் எல்லையை கடக்க முயன்றபோது கைது செய்யப்பட்டனர். 48% பேர் இதில் ஏமானிய நாட்டினர்கள், 47% பேர்கள் எத்தியோப்பியர்கள் மற்றும் 5% பேர் மற்ற நாட்டினர்கள். 116 பேர் மீறுபவர்கள், அதாவது சவுதி அரேபியாவிலிருந்து வெளியேற எல்லையை கடக்க முயன்றபோது இவர்கள் பிடிக்கப்பட்டு உள்ளனர். குடியுரிமை மற்றும் பணி விதிமுறைகளை மீறியவர்களை ஏற்றி செல்வதிலும் இவர்களுக்கு அடைக்கலப்படுத்துவதிலும் மூடி மறைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 10 பேர் கைது செய்யப்பட்டு உள்ளனர். மொத்தம் 36,787 மீறுபவர்கள் தற்பொழுது விதிமுறைகளை மீறுவதற்கான நடைமுறைகளுக்கு உட்பட்டு உள்ளனர். அவர்களில் 35,147 ஆண்கள் மற்றும் 1,640 பெண்கள் அடங்குவர். அவர்களில் 27,029 விதிமுறை மீறுபவர்கள் பயண ஆவணங்களை பெறுவதற்காக அவர்களுடைய தூதரக பணிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டு உள்ளனர். 2,263 பேர் தங்கள் பயண முன்பதிவுகளை முடிக்க பரிந்துரைக்கப்பட்டு உள்ளனர். இதில் 13,250 நபர்கள் நாடு கடத்தப்பட்டனர். ஒரு ஊடுருவல்காரரை, அதாவது இந்த மாதிரி குற்றம் போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை நாட்டிற்குள் நுழைவதை எளிதாக்குவது அல்லது அவர்களுக்கு போக்குவரத்து அல்லது தங்குமிடம் அல்லது ஏதேனும் உதவி அல்லது சேவைகளை வழங்குபவர்களுக்கு 15 ஆண்டு வரை சிறை தண்டனை மற்றும் அதிகபட்சமாக 1 மில்லியன் சவுதி ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்று உள்துறை அமைச்சகம் எச்சரித்து உள்ளது.